Hello everyone, welcome to ECBED. In the video, how to prepare a lesson plan. Or lesson plan is how we can do it. ECBED channel, if you subscribe to this channel, please subscribe, like, bell icon, click. Then you can reach the videos and notifications. So, in this video, lesson plan is how we can do it. If you skip this video, lesson plan is how we can do it. Basic idea. So, you can use your lesson plan and your own ideas. You can understand your lesson. So, video skip ஃபுல்லா பாருங்க சோ நம்ம டீச்சிங் பிராக்டீஸ் போனோம் அப்படினா நமக்கு ரெண்டு லெசன் பிளான் எழுத வேண்டியது வரும் அதாவது நமக்கு ரெண்டு கிளாஸ் ஹேண்டில் பண்ண தருவாங்க லெவல் 1 அப்படினா நம்ம 6 7 8 க்கு எதர் மேக்ஸ் சயின்ஸ் சோஷியல் ஆர் இங்கிலீஷ் ஹேண்டில் பண்றது தான் லெவல் 1 லெசன் பிளான் சோ லெவல் 2 அப்படினா 9th 10th ஆர் 11th 12th க்கு எதர் ஒரு கிளாஸ் ஹேண்டில் பண்றது தான் லெவல் 2 லெசன் பிளான் சோ நம்ம இங்க லெவல் 2 லெசன் பிளான் அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு டாபிக் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் சோ லெவல் 2 லெசன் பிளான் பத்தி பார்க்க போறோம் So, lesson plan is to teach in practical class. We will edit the document in written form. Lesson plan. So, we will prepare the lesson plan. We will teach in the efficient time. So, in the particular duration, we will teach in the lesson plan. So, first page is the name of the student teacher. Name. Then, standard or section is the name of the standard class. So, we will 11th standard. 11th class is 11th. In a section. Now 6, 7, 8 na 6 standard in a section. Then subject computer application. So, you know, in the subject handle pandringlo and the subject or name. Then unit in the topic in the module in the unit edikringa. So on the name. So now operating system theoretical concepts unit leda, the topic prepare panirgre. So unit when the operating system theoretical concepts. Then topic operating system நீங்க எந்த topic அந்த particular classல எடுக்கறீங்களோ handle பண்றீங்களோ அந்த topic நீங்க இதல include பண்ணனும் then date அந்த particular date then duration then instructional objectives second பேஜ்ல instructional objectives எழுதணும் so instructional objectivesனா நீங்க இந்த subject வந்து teach பண்றனால அந்த topic நீங்க teach பண்றனால students என்னெல்லாம் knowledge gain பண்ணுவாங்க என்னெல்லாம் concepts உங்களுக்கு தெரிய வருது so அத பத்தி தான் நீங்க instructional objectivesல கொடுக்கணும் so நான் உங்களுக்கு தோன்ற ஐடியாஸ்லாம் நீங்க எழுதலாம் so இதுல நான் என்ன எழுதுறேன் அப்படினா to know the concept of operating system and their types because students க்கு operating system பத்தி அவங்களுக்கு previous அந்த ஐடியாவும் இருக்காது இப்ப நான் first அந்த topic எடுக்கறனால so உங்களுக்கு அந்த to know the concept of operating systems and their types to be aware of the need of operating system to gain knowledge about the key features of operating system to acquire knowledge about the latest version of operating system இது first time நான் எடுக்கறனால இப்படி எழுதுறேன் so next class நான் எடுக்கும்போது நான் அந்த particular classல நான் என்ன டீச் பண்ண போறேன்னா அத பத்தி தான் எழுதி இருப்பேன் so first time நம்ம இன்ட்ரோ பண்ணனால உங்களுக்கு அதோட கான்செப்ட் அதோட தேவைகள் சோ இந்த மாதிரி இன்ட்ரோடக்ஷன் டாபிக்ஸ் தான் வந்து இல்ல இன்क्लूड பண்றோம் சோ செகண்ட் டைம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் எடுக்கும்போது நம்ம அந்த பர்టిక్యులர் டாபிக்ல என்ன டீப்பா எடுக்க போறோமோ சோ அத பத்தி தான் எடுக்க போறோம் சோ நம்ம எப்பவுமே அந்த ஸ்டூடண்ட்ஸ் இந்த கான்செப்ட் தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க அவங்களுக்கு அத பத்தின ஒரு அவேர்னஸ் கிடைக்குது அந்த டாபிக் பத்தின ஒரு அவேர்னஸ் கிடைக்குது knowledge கெயின் பண்றாங்க knowledge அக்வயர் பண்றாங்க சோ அதுதான் இன்ஸ்ட்ரக்ஷனல் ஆப்ஜெக்டிவ்ஸ்ல நம்ம எழுதுறோம் ஸ்டூடண்ட்ஸ் நம்ம எடுக்க போற டாபிக்ல இருந்து என்ன knowledge கெயின் பண்றாங்களோ அததான் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷனல் ஆப்ஜெக்டிவ்ஸ்ல மென்ஷன் பண்றோம் then instructional resources required appadina nama ennalam teaching learning materials use pandromo so adha dhaan nama vandha instructional resources required la vandha mention pandrom normally ella class la me blackboard chalk duster use panni dhaan class conduct pannuvom blackboard chalk duster illama neenga vera ennalam teaching learning materials use pandreenga rotational board chart na andha chart enna purpose ku use pandreenga the model na andha working model la non working model la adhu edhukaga edhu explain panna use pandreenga தென் வேற ஃப்ளோ சார்ட் இந்த மாதிரி நீங்க என்னெல்லாம் மாடல்ஸ் யூஸ் பண்றீங்க ஸ்பெசிமென்ஸ் யூஸ் பண்றீங்க பிபிஜி இந்த மாதிரி பிரசன்டேஷன்ஸ்ல என்னெல்லாம் யூஸ் பண்றீங்க சோ அதெல்லாம் இந்த இங்க இன்க்ளூட் பண்ணலாம் தி இன்ஸ்ட்ரக்ஷனல் ரிசோர்சஸ் ரிக்வயர்ட்ல நீங்க என்னெல்லாம் டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்றீங்க அப்படிங்கறத நீங்க இதல ரெஃபர் பண்ணலாம் தென் ப்ரீவியஸ் knowledge ஆஃப் தி லேர்னர் அப்படினா இந்த டாபிக் பத்தி அவங்களுக்கு ப்ரீவியஸா என்ன தெரியும் சோ ஸ்டூடண்ட்ஸ்க்கு என்ன தெரியும் லேர்னர்ஸ்க்கு என்ன தெரியும் அப்படிங்கறத தான் நம்ம ப்ரீவியஸ் knowledge ஆஃப் தி லேர்னர்ல இன்க்ளூட் பண்றோம் சோ இங்க நான் என்ன இன்க்ளூட் பண்ணியிருக்கேனா to recall the meaning of hardware and software because students ku operating system பத்தி இதுக்கு முன்னால தெரியாது நான் first time இப்ப introduction கொடுக்க போறேன் so உங்களுக்கு கம்ப்யூட்டர் பத்தி தெரியும் கம்ப்யூட்டர்ல hardware software and applications எல்லாம் இருக்குன்னு தெரியும் so அத பத்தி நம்ம recall பண்ண போறோம் first நம்ம to recall the meaning of hardware and software அப்படினு எழுதி இருக்கோம் then next class வந்து நான் எடுக்க போறும்போது நான் என்ன எழுதுவே அப்படினா to recall the meaning of operating systems அப்படினு எழுதுவேன் because students க்கு operating system பத்தின ஒரு ஐடியா இருக்கும் so நம்ம operating system பத்தி further deal பண்ண போறனால சோ இது ரீகால் ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் அப்படினு நம்ம எழுதுவோம் அதான் வந்து ப்ரீவியஸ் knowledge ஆஃப் பிளானர் தென் நெக்ஸ்ட் வந்து நம்ம கண்டென்ட் ஸ்பெசிஃபிகேஷன் இதெல்லாம் பத்தி பார்க்க போறோம் சோ நம்ம என்ன கிளாஸ் கண்டக்ட் பண்ண போறோமோ அதாவது நம்ம 4 ஆ டிவைட் பண்ணிருக்கோம் ஃபர்ஸ்ட் கண்டென்ட்
then specification of behavioral outcomes, then learning experiences, then evaluation. So content அப்படினா நம்ம என்ன டீச் பண்ண போறோம், சோ என்ன கண்டென்ட் எடுக்க போறோம், சோ அத தான் நம்ம ரெஃபர் பண்ணிருக்கோம். இதுல டெஃபினேஷனா, எக்ஸ்பிளனேஷனா, கிளாசிஃபிகேஷனா, டெமான்ஸ்ட்ரேஷனா, அதை தான் நம்ம வந்து இதுல எக்ஸ்பிளனேஷனா கொடுத்துருப்போம். ஓரல் எக்ஸ்பிளனேஷனை தான் நம்ம ரிட்டனா எழுதியிருப்போம். தென் ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியரல் அவுட்கம்ஸ் அப்படின்னா மோட்டிவேஷனா டிஃபைன் பண்றோமா. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது மோட்டிவேட் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், அதனால ஸ்டார்டிங் வந்து மோட்டிவேஷன் தான். தென் டெஃபினேஷன் கொடுப்போம். இந்த மோட்டிவேஷனுக்கு அப்புறம் தான் டெஃபினேஷன், டெஃபினேஷன் அப்புறம் எக்ஸ்பிளனேஷன், டெமான்ஸ்ட்ரேஷன், இன்ட்ரோகேஷன், ஸோ டிஸ்கஷன். ஸோ இந்த மாதிரி டீச்சர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, டிஸ்கஷன், தென் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க, ஏதாவது ப்ராக்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சு டெமான்ஸ்ட்ரேஷன், டெமான்ஸ்ட்ரேட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியரல் அவுட்கம்ஸில் நம்ம டிஃபைன் பண்ணுறோம், நோட் பண்ணுறோம். தென் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸஸ் அப்படின்னா நம்ம டீச் பண்ணுறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கற்றுக்கிறாங்க, டீச்சர் மோட்டிவேட்ஸ் த ஸ்டூடெண்ட்ஸ், தென் டீச்சர் இன்ட்ரோடியூஸ் அ டாபிக். ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கற்றுக்கிறாங்க அதை பற்றி நம்ம லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸஸில் நம்ம நோட் பண்ணுறோம். தென் இவாலுவேஷன்ஸ், நம்ம அந்த டாபிக் ரிலேட்டடாக என்ன கொஸ்டின்ஸ் கேட்டோம், அந்த கண்டென்ட் ரிலேட்டடாக என்ன கொஸ்டின்ஸ் கேட்டோம் அப்படிங்கிறது தான் இவாலுவேஷனில் நம்ம நோட் பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம உடனே நம்ம ஆப்ரேட்டிங் சிஸ்டம்குள்ளால நம்ம என்டர் ஆகிறது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் மோட்டிவேட் பண்ணுறோம். ஸோ மோட்டிவேஷன், கம்ப்யூட்டர்னா என்ன, யார் வீட்டிலலாம் கம்ப்யூட்டர் இருக்குது, யாரெல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறா, பிகாஸ் ஸ்டூடெண்ட்ஸ், மோஸ்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஆண்ட்ராய்டுனு ஒரு ஐடியா இருக்கும். ஒரு 50% ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம அவங்கள்ட்ட ஆண்ட்ராய்டுனா என்ன, ஸோ ஐஃபோன்னா என்ன, ஆப்பிள் ஐஃபோன்னா என்ன, ஸோ அதில் என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க, ஸோ நீ உங்கள் மொபைலில் என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க, ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு இன்ட்ரடக்ஷன் டாக் கொடுத்து நம்ம டாப்பிக்குள்ளே என்டர் ஆகிறோம். ஸோ நம்ம 2 persons இருக்கிறாங்கன்னா அவங்க அவங்களோட ஃபீலிங்ஸு அண்டர்ஸ்டாண்டிங்கையும் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே லாங்குவேஜ் ஒரு இன்டர்ஃபேஸாக செயல்படுது 2 individuals இடையில. ஸோ அதே மாதிரி ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் கம்ப்யூட்டருக்கு யூசர்ஸுக்கு இடையில ஒரு இன்டர்ஃபேஸை ஆக்ட் பண்ணுது அப்படின்னு ஒரு மோட்டிவேஷன் டாக்கோட நம்ம சப்ஜெக்ட்குள்ளே என்டர் ஆகிறோம், டாப்பிக்குள்ளே என்டர் ஆகிறோம். ஸோ அதை தான் நான் இங்கே ரெஃபர் பண்ணியிருக்கேன் கண்டென்ட்ல. அப்போ ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியர் அவுட்கம்ஸ் என்னது, மோட்டிவேஷன், டீச்சர் மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க, தென் மோட்டிவேஷன், தென் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸில் டீச்சர் மோட்டிவேட்ஸ் ஸ்டூடெண்ட் யூசிங் ரியல் வேர்ல்ட் எக்ஸாம்பிள்ஸ். எப்பவுமே நம்ம ஸ்மால் ஸ்மால் க்வெஸ்சன்ஸ் ஒரு ரீகேப் கொடுத்துட்டு தான் நம்ம லெசனுக்குள்ளே என்டர் ஆகும். நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம உடனே நம்ம டாப்பிக்குள்ளே என்டர் ஆனால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதுவும் புரியாது, ஸ்டூடெண்ட்ஸும் மோட்டிவேட் ஆகிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம ஸ்மால் ஸ்மால் க்வெஸ்சன்ஸும் ஒரு இன்ட்ரடக்ஷனும் ஒரு ரீகேப்போ கொடுத்துட்டு முன்ன ஒரு லெசனை பற்றின ஒரு சின்ன ஷார்ட் ரீகேப் கொடுத்துட்டு தான் நம்ம லெசனுக்குள்ளே என்டர் ஆகிறோம். ஸோ அதை தான் நம்ம எங்கே ஸ்பெசிஃபை பண்ணுறோம். தென் இவாலுவேஷனை நம்ம என்ன க்வெஸ்சன்ஸ் கேட்டோம், இப்போ நான் உங்கள் மொபைலில் என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே கேட்டேன். ஸோ அதனால் வாட் இஸ் த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் இன் யர் மொபைல் அப்படின்னு நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வேறு க்வெஸ்சன்ஸும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட் இப்போ நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு, தென் டிஃபைன் பண்ணுறோம் வாட் இஸ் அன் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு டிஃபைன் பண்ணுறேன். ஸோ அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இஸ் சிஸ்டம் சாஃப்ட்வேர் சர்வஸ் அண்ட் இன்டர்ஃபேஸ் பிட்வீன் யூசர் அண்ட் கம்ப்யூட்டர் அப்படின்னு இந்த கண்டென்ட்ல நான் ஸ்பெசிஃபை பண்ணியிருப்பேன். அப்போ எங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியல் அவுட்கம்ஸ் வந்து டிஃபைன்ஸ், டீச்சர் டிஃபைன் பண்ணுறாங்களா டிஃபைன்ஸ். தென் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸில் டீச்சர் இன்ட்ரடியூஸ் அ டாபிக் இஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அண்ட் டிஃபைன்ஸ் இட். இப்போ நம்ம ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு அந்த டாப்பிக்குள்ளே போகிறதுனால டீச்சர் இன்ட்ரடியூசஸ் த டாபிக் இஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அண்ட் டிஃபைன்ஸ் இட் டெஃபினேஷன் கொடுத்தாச்சு. அப்போ இங்கே இவாலுவேஷன் க்வெஸ்சன்ஸ் என்ன கேட்டிருக்கோம், வாட் இஸ் அன் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஆர் டிஃபைன் அண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இவாலுவேஷனில் நம்ம க்வெஸ்சன்ஸை என்டர் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம இப்போ ஆப்ரேட்டிங் சிஸ்டம் டிஃபைன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் சாஃப்ட்வேர்னா என்னன்னு சொல்ல போகிறோம். ஸோ அப்போ நம்ம கண்டென்ட்ல சாஃப்ட்வேர் இஸ் அ செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பெர்ஃபார்ம் ஸ்பெசிஃபிக் டாக் அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியர் அவுட்கம்ஸில் டிஃபைன்ஸ், தென் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸில் டீச்சர் டிஃபைன்ஸ் வாட் இஸ் சாஃப்ட்வேர், சாஃப்ட்வேர்னா என்னன்றதை பற்றி டீச்சர் டிஃபைன் பண்ணாங்க. ஸோ இவாலுவேஷன் க்வெஸ்சன்ஸ் என்ன, டிஃபைன் சாஃப்ட்வேர், வாட் இஸ் அ சாஃப்ட்வேர் இப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு க்வெஸ்சன் கேட்போம். இப்போ டிஃபைன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்னது, கிளாஸிஃபை பண்ணுறோம், என்னெல்லாம் டைப்ஸ் ஆஃப் சாஃப்ட்வேர் இருக்குது அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதான் டைப்ஸ் ஆஃப் சாஃப்ட்வேர், 2 types of software இருக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இல்லை கிளாசிஃபைஸ் அப்படின்னு நம்ம போடலாம். டீச்சர் கிளாஸிஃபை பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறதால கிளாசிஃபைஸ். டீச்சர் கிவ்ஸ் டீடெயில்ஸ் அபவுட் கிளாசிஃபிகேஷன் இன் சாஃப்ட்வேர். லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸை வந்து டீச்சர் கிவ்ஸ் டீடெயில்ஸ் அபவுட் கிளாசிஃபிகேஷன் இன் சாஃப்ட்வேர். தென் இவாலுவேஷன் க்வெஸ்சன்ஸ் என்னவா இருக்கும், வாட் ஆர் த 2 types of software, ஹவு மெனி டைப்ஸ் ஆஃப் சாஃப்ட்வேர்ஸ் ஆர் தயர், கிவன் எக்ஸாம்பிள் ஆஃப் அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர், கிவன் எக்ஸாம்பிள் ஆஃப் சிஸ்டம் சாஃப்ட்வேர். ஸோ இந்த மாதிரி இவாலுவேஷன் க்வெஸ்சன்ஸ் நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணலாம். உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், நீங்கள் ஒரு லெசன் பிளான் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கே என்ன மாதிரி க்வெஸ்சன்ஸ் இன்க்ளூட் பண்ணலாம், என்னெல்லாம் டாபிக்ஸ் நம்ம இன்க்ளூட் பண்ணலாம், லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸஸ் எப்படி எழுதலாம்னு உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ண உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, தென் நம்ம இப்போ கிளாஸிஃபை பண்ணியாச்சு. தென் ஒர்க்கிங் ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். இப்போ ஒர்க்கிங்னா என்ன வருது, ஸோ அதில் என்னெல்லாம் இன்புட் டிவைசஸ் கனெக்ட் ஆயிருக்கு, அவுட்புட் டிவைசஸ் கனெக்ட் ஆயிருக்கு, ஸோ எப்படி இந்த டிவைசஸை கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம ஒர்க்கிங்கில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியர் அவுட்கம்ஸ் என்னது, எக்ஸ்பிளைன்ஸ், டீச்சர் எக்ஸ்பிளைன்ஸ் அபவுட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். ஸோ லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம டீச்சர் என்ன பண்ணுறாங்கன்னு எழுதுறோம். ஸோ டீச்சர் மேக் ஸ்டூடெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட்ஸ் யூசிங் ரொட்டேஷனல் போர்டு. இங்கே ரொட்டேஷனல் போர்டு இது ஒரு டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல். என்ன டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதை இந்த லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம்.
ஸோ டீச்சர் எக்ஸ்பிளைன்ஸ் யூசிங் ரொட்டேஷனல் போர்ட். ஸோ இது மூலமாக ஸ்டூடெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறாங்க. ஸோ இந்த ரொட்டேஷனல் போர்ட் கான்செப்ட் நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இங்கே என்னெல்லாம் இன்புட் அவுட்புட் டிவைசஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கூட கண்ட்ரோல் கனெக்ட் ஆகிருக்குது, ஆப்ரேட்டிங் சிஸ்டம் என்ன டிவைசஸை கண்ட்ரோல் பண்ணுது அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் ரொட்டேஷனல் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரொட்டேஷனல் போர்ட்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு கார்ட்போர்டை சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருப்போம். ஒரு ஸ்மால் கார்ட்போர்டு இருக்கும், ஒரு பிக் கார்ட்போர்டு இருக்கும். நான் ஸ்மால் கார்ட்போர்டில் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு எழுதியிருப்பேன். பிக் கார்ட்போர்டில் என்னெல்லாம் டிவைசஸ் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து கனெக்ட் ஆகுது, ஆப்ரேட்டிங் சிஸ்டம் என்னெல்லாம் டிவைசஸை கண்ட்ரோல் பண்ணுதுங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்கு டிவைசஸ் நேம் எழுதியிருப்பேன். ஸோ இந்த ரொட்டேஷனல் போர்டு யூஸ் பண்ணி இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இன்புட் அவுட்புட் டிவைசஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கூட எப்படி கனெக்ட் ஆகிருக்குது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுது, ஸோ என்னெல்லாம் டிவைசஸ் இது கீழே வருது அப்படிங்கிறத நம்ம இதில் ரொட்டேஷனல் போர்டு யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ரொட்டேஷனல் போர்டை நம்ம மேட்ச் த ஃபாலோயிங் தென் சீசன்ஸ் இந்த மாதிரி கான்செப்ட்ஸுக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண யூஸ் பண்ணலாம். தென் இவாலுவேஷன் கொஸ்டின்ஸில் எக்ஸ்பிளைன் த ஒர்க்கிங் ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு கொஸ்டினில் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒர்க்கிங் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, நம்ம நீட் எதுக்காக நம்ம ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தேவை அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்பெசிஃபிகேஷனில் எக்ஸ்பிளைன்ஸ், டீச்சர் எக்ஸ்பிளைன்ஸ் த நீட் ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூசிங் சார்ட். ஸோ இப்போ நம்ம நீட் ஸ்பெசிஃபை பண்ணுறதுனால நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால சார்ட் யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். டீச்சர் எக்ஸ்பிளைன்ஸ் த நீட் ஃபார் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூசிங் சார்ட். இவாலுவேஷனில் லிஸ்ட் த நீட் ஃபார் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ். ஸோ இந்த சார்ட்டில் நம்ம யூஸ்வலாக இங்கிலீஷ்னா ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ், பாஸ்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் டென்ஸ், பாஸ்ட் கண்டினியூஸ் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த சார்ட்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த பாயிண்ட் அவுட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம சார்ட் ஃபார்மெட்லாம் யூஸ் பண்ணலாம். மேட்ச் த ஃபாலோயிங் கூட நம்ம சார்ட் ஃபார்மெட் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நமக்கு சப்ஜெக்ட்டில் பற்றி, அதாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பற்றி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு 60% ஒரு 70% அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். அப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணி டீச் பண்ணுறோம். டிஸ்கஷன் அப்படின்னா டீச்சரும் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, டீச்சரும் டீச் பேசுகிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸும் பேசுகிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸும் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, அவங்க கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஸோ அதனால டிஸ்கஸ், டீச்சர் டிஸ்கஸ் அபவுட் த கீ ஃபீச்சர் ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூசிங் அ மாடல். இங்கே ஒரு ஒர்க்கிங் மாடலும் நான் ஒர்க்கிங் மாடலும் யூஸ் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ கொஸ்டின்ஸ் என்னவா இருக்கும், வாட் ஆர் த கீ ஃபீச்சர்ஸ் ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். ஸோ இதுலேருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் நம்ம இவாலுவேஷனில் ஆட் பண்ணுறோம். தென் யூசர் இன்டர்ஃபேஸ், எப்படி இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூசர் இன்டர்ஃபேஸை ஆட் பண்ணுதுங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். ஸோ டீச்சர் எக்ஸ்பிளைன்ஸ் யூ அபவுட் தி யூசர் ஃப்ரெண்ட்லி கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ். ஸோ இல்லை எக்ஸ்பிளைன்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியர் அவுட்கம்ஸ் வந்து எக்ஸ்பிளைன்ஸ். லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸில் டீச்சர் எக்ஸ்பிளைன்ஸ் அபவுட் த யூசர் ஃப்ரெண்ட்லி கிராஃபிக்கல் இன்டர்ஃபேஸ். தென் இவாலுவேஷனில் ஹவ் யூசர் இன்டர்ஃபேஸ் ஹெல்ப் பிகினர்ஸ். ஸோ வாட் இஸ் அன் யூசர் இன்டர்ஃபேஸ், ஹவ் இட் இஸ் யூஸ்ட் இன் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். ஸோ இந்த மாதிரி இவாலுவேஷன் கொஸ்டின்ஸ் நீங்கள் ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட் அடுத்து மெமரி மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ நம்ம என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறோமோ அதுதான் நம்ம இந்த கண்டென்ட்டில் மென்ஷன் பண்ணுறோம். ஸோ எக்ஸ்பிளைன், ஸோ ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியர் அவுட்கம்ஸ் வந்து எக்ஸ்பிளைன். தென் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸஸ் அப்படின்னா டீச்சர் மேக்ஸ் ஸ்டூடெண்ட் அண்டர்ஸ்டாண்ட் அதாவது ஹவ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அலகேட்ஸ் மெமரி, எப்படி மெமரி அலகேட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி டீச்சர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் கொஸ்டின்ஸ் என்னவா இருக்கும், வாட் இஸ் அப்ஜெக்டிவ் ஆஃப் மெமரி மேனேஜ்மெண்ட் ப்ராசஸ். ஸோ மெமரி மேனேஜ்மெண்ட் என்ன, எப்படி மெமரி மேனேஜ்மெண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் நடக்குது, ஸோ அதை பற்றி நம்ம கொஸ்டின்ஸ் நம்ம இன்க்ளூட் பண்ணலாம், இவாலுவேஷன் செக்ஷனில் இன்க்ளூட் பண்ணலாம். தென் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட், ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியர் அவுட்கம்ஸில் எக்ஸ்பிளைன். தென் லேர்னிங் அவுட்கம்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் த மீனிங் ஆஃப் ஃபங்க்ஷன், மீனிங் அண்ட் ஃபங்க்ஷன் ஆஃப் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. ஸோ டீச்சர் மேக்ஸ் ஸ்டூடெண்ட் அண்டர்ஸ்டாண்ட் த மீனிங் அண்ட் ஃபங்க்ஷன் ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணலாம். தென் இங்கே கொஸ்டின்ஸ் என்னவா இருக்கும், வாட் இஸ் அ ப்ராசஸ், வாட் இஸ் அ ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட், ஹவ் இட் இஸ் யூஸ்ட் இன் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம இவாலுவேஷன் செக்ஷனில் ஆட் பண்ணலாம். தென் ஃபைனலாக ஃபாலோ அப் ஆக்டிவிட்டீஸ். ஸோ நமக்கு கிளாஸ் முடிய போகுது அப்படின்னா நம்ம அந்த பர்டிகுலர் டாபிக் பற்றி என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஷார்ட்ஸை சம்மரைஸ் பண்ணி நமக்கு திருப்பி சொல்லி கொடுக்குறோம். ஸோ நம்ம கிளாஸ் என்ன கண்டக்ட் பண்ணுவோமோ அதை பற்றி கொஸ்டின்ஸ் கேட்குறோம், நம்ம ரிவ்யூ கொஸ்டின்ஸ் கேட்குறோம். அப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்க, கவனிச்சாங்களா, ஸோ அதை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு தெரியும். ஸோ யார் யார் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரியறதுக்காகவும் நம்ம கொஸ்டின்ஸ் கேட்குறோம். அப்புறம் ஹோம்ஒர்க் கொடுக்குறோம், ஃபாலோ அப் ஆக்டிவிட்டீஸ்னா ஹோம் ஒர்க் கொடுக்குறோம். ஸோ இங்கே கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் இப்போ என்ன கொஸ்டின்ஸ் கொடுக்குறேன்னா, வாட் இஸ் அன் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், வாட் ஆர் த டைப்ஸ் ஆஃப் சாஃப்ட்வேர், ஃபைண்ட் த லேட்டஸ்ட் வெர்ஷன் ஆஃப் விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், டிஸ்கஸ் அபவுட் த கீ ஃபீச்சர்ஸ் ஆஃப் த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இப்படின்னு கொஸ்டின்ஸ் கொடுக்குறேன். இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் நாளைக்கு படிச்சுட்டு வாங்க அப்படின்னு கொஸ்டின்ஸ் கொடுக்குறேன். ஸோ மேக்ஸ் ஆரம்பிச்சுன்னா ப்ராப்ளம்ஸ் ஹோம் ஒர்க்காக கொடுக்கலாம், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரினாலும் ப்ராப்ளம்ஸோ, அல்லது கெமிஸ்ட்ரினா அட்டாமிக் ஸ்ட்ரக்சரை வரைஞ்சிட்டு வாங்க, ஆர்கானிக் அண்ட் இன்ஆர்கானிக்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டு வாங்க, இல்லை பாட்னி சுவாலஜி அப்படின்னா இந்த செல்ஸ் ஸ்ட்ரக்சரை வரைஞ்சிட்டு வாங்க, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம், அதாவது ஃபாலோ அப் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம். தென் ஃபைனலாக சிக்னேச்சர் ஆஃப் த டீச்சர் எஜுகேட்டர், தென் சிக்னேச்சர் ஆஃப் த ஸ்டூடெண்ட் டீச்சர் அப்படின்னா நம்மளோட சிக்னேச்சர். தென் ஸோ லெசன் பிளானாக வரது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம ஒரு பர்டிகுலர் கிளாஸில் என்ன டீச் பண்ணுறோமோ அதை பற்றி நம்ம ஷார்ட்டாக நம்மளோட ப்ராக்டிக்கலாக டீச் பண்ணுறத நம்ம ரிட்டன் ஃபார்மேட்டில் ரெக்கார்ட் பண்ணுறதை எழுதுறது தான் லெசன் பிளான். ஸோ நம்ம என்ன ஓரலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோமோ அதை நம்ம கண்டென்ட்டில் போடுறோம், அந்த பர்டிகுலர் கண்டென்ட் அந்த டெஃபினிஷன் ஒரு எக்ஸ்பிளனேஷன் அதை ஒரு ஷார்ட்டாக நம்ம இதில் மென்ஷன் பண்ணுறோம்.
ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியரல் அவுட்கம்ஸ் அப்படின்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோமா, டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறோமா. ஸோ இப்போ பாஸ்கல்ஸ் லா, ஆர்க்கிமிடிஸ் பிரின்சிபல்ஸ், வெர்னியர் கேலிப்பர், ஸோ இந்த மாதிரியான சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸில் வந்து, சயின் டாபிக்ஸில் வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு மாடல் யூஸ் பண்ணி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ அப்படின்னா நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறோம், டீச்சர் டெமான்ஸ்ட்ரேட் யூசிங் திஸ் மாடல் அப்படின்னு நம்ம எங்கள் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸில் எழுதுவோம். டீச்சர் மேக்ஸ் ஸ்டூடெண்ட் அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் ஹவு வெர்னியர் கேலிப்பர் ஆப்ரேட்ஸ் அப்படின்னு யூசிங் எ மாடல் அப்படி. நம்ம ஸ்க்ரூ கேஜ்னா நம்ம ஸ்க்ரூ கேஜ் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி மெஷர் பண்ணுறோம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். சிம்பிள் பெண்டுலம்னா வந்து நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ வந்து இப்போ நம்ம டெமான்ஸ்ட்ரேட்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியர் அவுட்கம்ஸ் டெமான்ஸ்ட்ரேட்ஸ் அப்படின்னு நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுறோம். இங்கே வந்து நம்ம டீச்சர் அதாவது லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸில் டீச்சர் என்ன டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களோ ஸோ அதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம். டீச்சர் எக்ஸ்பிளைன்ஸ் வெர்னியர் கேலிப்பர் யூசிங் தி மாடல் ஆர் யூசிங் எ சார்ட் ஆர் யூசிங் அ ரொட்டேஷனல் போர்டு. ஸோ என்ன டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோமோ அதை நம்ம லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம நோட் பண்ணுறோம். தென் அவளுக்கு இவாலுவேஷனில் என்ன கொஸ்டின்ஸ் நம்ம கேட்கலாம், நம்ம பர்டிகுலர் கண்டென்ட்லேருந்து நம்ம என்ன கொஸ்டின்ஸ் கேட்குறோம் அப்படிங்கிறத நம்ம இவாலுவேஷனில் நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம இன்ட்ரோகேஷன் இன்க்ளூட் பண்ணுறோம். அந்த ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் பிஹேவியர் அவுட்கம்ஸில் நம்ம கொஸ்டின் கேட்குறத டீச்சர் இன்ட்ரோகேட்ஸ் வித் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். ஸோ தான் இது ஒரு பேசிக்கான ஒரு லெசன் பிளான். ஒவ்வொரு காலேஜ்லேயும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட் பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட் வச்சிருப்பாங்க. ஸோ இது ஒரு பேசிக்கான ஒரு லெசன் பிளானுக்கான ஒரு ஃபார்மேட் தான். ஸோ இந்த லெசன் பிளானை நீங்கள் இப்போ நீங்கள் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் உங்களோட ஓன் லெசன் பிளானை ரெடி பண்ண முடியும். ஸோ எப்பவுமே நமக்கு ஒரு ஃபஸ்ட்டில் ஒரு லெசன் பிளான் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம கண்டினியூஸாக நம்ம இப்போ ஃபர்தராக ப்ரிப்பேர் பண்ண நமக்கே ஈஸி ஆயிரும். நம்மளே நம்மளோட ஓன் ஐடியாஸை யூஸ் பண்ணி லெசன் பிளானை ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் வீடியோ இசி வீடியோ சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.